நம்ம வாட்டர் ஹீட்டரை பொறுத்தவரைக்கும் இன்ஸ்டால் பண்றதுக்கு எலக்ட்ரிசிட்டி வேணும், பிளம்பர் வேணும், அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ரெண்டு ஆணி அடிச்சு மாட்டினா போதும். 12-13வது செகண்ட்ல இருந்து ஹாட் வாட்டர் டெலிவரி ஆக ஆரம்பிச்சிடும். எவ்வளவு தண்ணி வேணா நான் ஸ்டாப்பா எடுத்துட்டே இருக்கலாம் சார். 90 லிட்டர் சுடு தண்ணிக்கு ஒரு யூனிட் வருங்க சார். இது வந்து ஸ்மார்ட் அப்படிங்கிற மாடலுங்க. இது வந்து ரொம்ப பட்ஜெட் கம்மியா இருக்கணும் அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு இது வந்து எக்ஸலண்டான ப்ராடக்ட்டுங்க. வெறும் 1400 ரூபாய் தான் நம்மளோட பேசிக் மாடல். இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் நம்மளது வாங்கின யாருமே கரண்ட் பில்லு அதிகமா வருதுன்னு சொன்னது கிடையாது. இது வந்து எக்கானமி அப்படிங்கிற மாடலுங்க சார். அது வந்து HT பிளாஸ்டிக்குங்க. இது பாத்தீங்கன்னா பாலிப்ரப்ளைன் அப்படிங்கிற பிளாஸ்டிக்குங்க. எங்கேயாவது அவங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு ஆணி இருந்துச்சுன்னா கொண்டு போய் அப்படியே மாட்டிட்டாங்கன்னா போதுங்க சார். கிளாசிக் அப்படிங்கிற மாடலுங்க. இதுல என்ன ஒரு அட்வான்டேஜ்னு பாத்தீங்கன்னா இது வந்து அவுட்லெட் த்ரெட் வந்துருங்க சார். இங்க இருந்து ஏதாவது ஒரு ஹோஸ் போட்டு கூட அவங்க வந்து தண்ணி எடுத்துக்கலாம். இதோட காம்பவுண்ட்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே ABS பிளாஸ்டிக். கேபிள்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து ISI ல வந்துரும். இதுக்கு அடுத்த மாடல் பாத்தீங்கன்னா பிரைம் அப்படிங்கிற மாடல். மிஷின்லயே நீங்க வந்து ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு பிளக் பண்ணிட்டு தண்ணி இன்புட் கொடுத்தாங்கன்னா போதுங்க சார். ஹாட் வாட்டர் வந்துருங்க. மேக்ஸ் அப்படிங்கிற மாடலுங்க. இதுல வந்து MCB பிரேக்கர் வரும். ஓ சரி. இது வந்து நீங்க ஆன் ஆஃப் சுவிட்சாவும் யூஸ் பண்ணிக்கலாம். கரண்ட் ஃபிளக்சுவேஷன் ஏதோ ஒன்று வருது அப்படின்னா நீங்க ஆன்ல இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா மிஷினே ஆஃப் ஆயிடும். இதுக்கு அடுத்து அமேஸ்ங்கிற மாடல் தான் நம்ம இருக்க டாப் எண்டுங்க. சுவிட்சும் வரும், பிரேக்கரும் வரும். இது பெர்மனன்ட்டா இந்த MCB ஆன் பண்ணிட்டுங்க. சுவிட்சை மட்டும் அவங்க வந்து அப்பப்போ ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். உங்களோட டாப் எண்ட் மாடல் 2500 யூஸ் பண்றதுல ரொம்ப ஃப்ரெண்ட்லியா தான் இருக்கு. நம்ம வாட்டர் ஹீட்டர்ல மேக்ஸிமம் எல்லா ஸ்பேருமே நம்மளே ஓனா மேனுஃபேக்சரிங் பண்றோம். mr.shotங்கிற ப்ராடக்ட் எந்த ஏரியால நீங்க வாங்கி இருந்தாலும் சர்வீஸ் சப்போர்ட்டுக்கு நாங்க இருக்கோங்க சார். டெலிவரி எப்படி சார்? ஆல் ஓவர் டெலிவரி ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ தான் சார். ஹாய் லக்கி பீப்பிள், வணக்கம், வெல்கம் பேக் டு தி சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பரா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பர் வீடியோ பண்றதுக்காக வந்திருக்கோங்க. மழை காலம்லாம் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ மழை காலத்துல வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா இந்த சுடு தண்ணி வந்து தேவைப்படும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா இன்ஸ்டன்ட்டா ஒரு 30 செகண்ட்ல வந்து தண்ணி சூடு பண்ணி குளிக்கிறதுக்காக இருக்கட்டும், குடிக்கிறதுக்காக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் யூஸ் பண்ற மாதிரி ஒரு இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் மிஷின் தான் வந்து நம்ம பார்க்க போறோம். இன்ஸ்டன்ட்டாக நீங்கள் இந்த வாட்டர் ஹீட்டரை எங்கே வேணால் எடுத்துகிட்டு போய்க்கலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஸ்பேஸ் சேவிங், ஒரு டைம் சேவிங்கான ஒரு ஸ்மார்ட் ப்ராடக்ட் தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹையஸ் நம்ம கூட பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர் சார் இருக்காரு. வணக்கம் சார். வணக்கம் வணக்கம். உங்களோட வாட்டர் ஹீட்டர் உங்கள் கம்பெனி பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார். சார் ஆக்சுவலாக mr.shot இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டருங்க. நம்ம ஒரு 8-9 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோங்க சார். அப்படியே வருஷம் நம்ம பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடல் அப்படி டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ லேட்டஸ்ட்டாக அமேஸுங்கிற மாடல் நம்ம வந்து டெவலப் பண்ணியிருக்கோம். ஆமாம், வாட்டர் ஹீட்டர்லேயே நிறைய மாடல் வச்சிருக்கோம். மொத்தம் ஒரு 6 மாடல் வச்சிருக்கேன் சார். 10 கலர் இருக்குங்க சார். 10 கலர் 6 மாடல். ஏன்னா பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி, அவங்க வீட்டில் ஒவ்வொரு மாதிரி தேவை இருக்குங்க சார். நம்ம இத்தனை வருஷத்துல பண்ணதுல டே பை டே நம்ம வருஷம் ஏதாவது ஒரு புது மாடல் நம்ம பண்ணிட்டே இருக்கோம். இன்னொரு புது மாடல் லான்ச் பண்றேங்க சார். ஆனால் இன்னும் நெக்ஸ்ட் மந்த் அது லான்ச் ஆயிருங்க. 6 மாதிரி வாட்டர் ஹீட்டர்ல நிறைய மாடல் நீங்க தான் லான்ச் பண்ணிருக்கீங்க. கேக்குறாங்க கஸ்டமர் வந்து கேக்குறாங்க இன்னும் ஏதாவது ஃபியூச்சர் பண்ண முடியுமான்னு கேக்குறாங்க. கலர் ஆப்ஷன்ஸும் இருக்கு. ஆமா இருக்கு. இது ஸ்பெஷாலிட்டி என்னென்ன பர்பஸ்க்கு யூஸ் ஆகுது கொஞ்சம் சார்? ஆக்சுவலாக நம்ம வாட்டர் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்டர்னலாக எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். சிம்பிளாக சொன்னால் காய்கறி கழுவுறதுக்கு, ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு, குளிக்கிறதுக்கு. ஸோ எக்ஸ்டர்னலாக எதுக்கு வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் சார். குடிக்கிறதுக்கு மட்டும் நம்ம ரெக்கமெண்ட் பண்றது இல்லை. பட் ஆனால் குடிச்சிட்டு தான் இருக்காங்க. பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம ரெக்கமெண்ட் பண்றது இல்லைங்க. எக்ஸ்டர்னலாக எதுக்கு வேணால் யூஸ் பண்ணலாம் சார். இது எவ்வளோ நேரத்தில் சுடு தண்ணி வரும்? 12-13வது செகண்ட்ல இருந்து ஹாட் வாட்டர் டெலிவரி ஆக ஆரம்பிச்சிடும். 13 செகண்ட். எவ்வளோ தண்ணி வேணால் நான் ஸ்டாப்பாக எடுத்துகிட்டே இருக்கலாம் சார். இதுக்கு லிமிட் எல்லாம் கிடையாது. நிறைய பேர் இந்த சைஸை பார்த்துட்டு 5 லிட்டர் தான் வருமா, 2 லிட்டர் தான் வருமானு கேட்குறாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது சார். தண்ணி உள்ளே போயிட்டு வரும்போது உங்களுக்கு சூடாக வந்துருங்க. ஓகே, இது வந்து நம்ம எங்கே வேணால் ஈஸியாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். போர்ட்டபிள் தான். நம்ம ஆரம்பத்தில் இது ப்ரொமோட் பண்ணதே போர்ட்டபிள் வாட்டர். நிறைய பேர் வெளியூர் டிராவல்ல இருப்பாங்க, போற சுடு தண்ணி உடனே கிடைக்காது. ஜஸ்ட் ஒரு பிளக் பண்ணிட்டு தண்ணி இன்புட் கொடுத்தாங்கன்னா போதுங்க சார். ஹாட் வாட்டர் வந்துருங்க. இதோட குவாலிட்டி எப்படி சார்? பில்ட் குவாலிட்டி இது சார் ஆக்சுவலா நம்ம பாத்தீங்கன்னா 9 இயர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வாங்கணுங்க இன்னைக்கு யூஸ் பண்ணிட்டு தான் சார் இருக்காங்க. 9 வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதுல ஒன்றும் பெருசா மெயின்டெனன்ஸ் இதெல்லாம் ஒன்றும் வராதுங்க. சர்வீஸ் எல்லாம் ஒன்றும் பெருசா வர்றது கிடையாது சார். அதனால தான் நம்ம ஒரு தொழிலை எடுத்து பண்றோம். சரி. ஸோ உப்பு தண்ணியா இருந்தால் மட்டும் அவங்களுக்கு ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கு ஒரு முறை உள்ளுக்குள்ள அந்த ஹீட்டிங் எலிமெண்ட், தெர்மோஸ்டாட் ஏதாவது அந்த உப்பு கட்டினால ப்ராப்ளம் வந்திருக்கும். அது அவங்களுக்கே தெரியும். ஏன்னா அவங்க ஏரியால சால்ட் வாட்டர் அப்படிங்கிறது வந்து மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் கிடையாது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்போ அதை மட்டும் ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்கன்னா மறுபடியும் புதுசு மாதிரி ஆயிருங்க சார். சரி சார், உங்க மாடல்ஸ்லாம் பார்க்கலாமா? தாராளமாக பார்க்கலாங்க சார். அதுக்காக வந்திருக்கீங்க, தாராளமாக பார்க்கலாம். இப்போ என்ன பார்க்க போறோம் ஃபர்ஸ்ட்? சார் ஆக்சுவலாக நம்மகிட்ட மொத்தம் 6 மாடல் இருக்குங்க சார். ஓகே ஓகேங்களா சார். இது வந்து பேசிக் மாடலுங்க. ஓகே. இது வந்து ஸ்மார்ட் அப்படிங்கிற மாடலுங்க. இது வந்து ரொம்ப பட்ஜெட் கம்மியா இருக்கணும், ரொம்ப விலை இருக்கக்கூடாது அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு இது வந்து எக்ஸலண்டான ப்ராடக்ட்டுங்க. இதுக்கு 2 வருஷம் நம்ம வாரண்டி எல்லாமே கொடுக்குறோம் சார். இதுதான் நம்மகிட்ட இருக்கிறதுல பேசிக் மாடலுங்க. ஃபர்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஸ்பேர் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டிங்க. 2வது வருஷம் சர்வீஸ் வாரண்டிங்க. 1400 ரூபாயில இருந்து பிரைஸ் இருக்குங்க சார். 1400 ரூபாய் தான் நம்மளோட பேசிக் மாடலுங்க. சூப்பர். அதுக்கு 2 வருஷம் வாரண்டி இருக்கு. உள்ளுக்குள்ள ஹீட்டிங் எலிமெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா காப்பர்ல மட்டும் தான் சார் நம்ம யூஸ் பண்றோம். முக்கியமான விஷயம் இது எல்லாமே நம்மளே ஓனா மேனுஃபேக்சரிங் பண்றோம் சார். நம்ம எங்கேயும் வாங்கில விற்கிறது கிடையாதுங்க. இந்த பிளக்ல இருந்து எல்லாமே நம்மளுடைய ஓன் மேனுஃபேக்சரிங் சார். நம்ம எதுவுமே வாங்குறது கிடையாதுங்க சார். இது வந்து HT அப்படிங்கிற
பிளாஸ்டிக்குங்க. இது வந்து ஸ்டாண்ட் வந்து ரொம்ப சிம்பிளா இருக்குங்க சார். இது வந்து பேசிக் மாடல் ஸ்மார்ட் அப்படிங்கிற மாடலுங்க. சரிங்களா சார்? ஆமாங்க சார். இது வந்து எக்கானமி அப்படிங்கிற மாடலுங்க சார். அது வந்து ஹெச்டி பிளாஸ்டிக்குங்க. இது பாத்தீங்கன்னா பாலிப்ரப்ளைன் அப்படிங்கிற பிளாஸ்டிக்குங்க சார். அதோட கொஞ்சம் ஹெவியா இருக்கும். ஸ்டாண்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொட்டேட்டபிளுங்க. ஓகேங்களா சார்? உங்களுக்கு என்ன கொஞ்சம் கன்வீனியன்ட்டா இருக்குங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட்டிங் எலமெண்ட் தெர்மோஸ்டாட் ரெண்டுமே உங்களுக்கு வந்து ஐஎஸ்ஐல வந்துடும். இன்ஸ்டால் பண்றது பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தாங்க. பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஆணி தாங்க சார் இருக்கு. எங்கேயாவது அவங்க வீட்டில் இந்த மாதிரி ஒரு ஆணி இருந்துச்சுன்னா கொண்டு போய் அப்படியே மாட்டிட்டாங்கன்னா போதுங்க சார். ஒரு சோப் டப்பா மாட்டுற மாதிரி மாட்ட வேண்டியதாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிளக் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியான பிளக் பாயிண்ட். உங்களுக்கே தெரியும், ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் போடும் இல்லைங்களா? அந்த மாதிரி பிளக் பாயிண்ட்ல கொண்டு போய் நம்ம போடணுங்க சார். நார்மல் பிளக் பாயிண்ட்ல போடக்கூடாது. சரிங்களா சார்? கன்வெர்ட் பண்ணி போடக்கூடாதுங்க. ஹெவி பிளக் பாயிண்ட்ல தான் போடணும். அதை நீங்க கொடுத்துருக்கிறதுலே போட்டுறணும். ஆமாங்க சார், கரெக்டுங்க சார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தண்ணி உள்ள போயிட்டு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன் நார்மலா எல்லா வீட்லயுமே இருக்குங்க சார். இந்த மாதிரி டேப் இல்லாம எந்த வீடுமே கிடையாதுங்க சார். இந்த மாதிரி டேப்ல இதை கனெக்ட் பண்றதுக்கு இந்த ராயல் யூனியனுங்க, நம்ம வாட்டர் ஹீட்டர்ல இந்த கனெக்டர்ஸுங்க, இந்த ஹோஸ் 1.5 மீட்டருங்க, எல்லாமே நம்ம வந்து ஃப்ரீயா தாங்க சார் நம்ம கொடுக்குறோம். அவங்க வீட்டில் இந்த டேப்பும் ஒரு பிளக் பாயிண்ட் இருந்தா போதுங்க சார். தண்ணி ஓப்பன் பண்ணா தண்ணி உள்ள போயிட்டு வெளியில வருங்க. வந்ததுக்கு அப்புறமா சுவிட்ச் ஆன் பண்ணணும், அவ்வளவுதாங்க சார். சுவிட்ச் ஆன் பண்ணாங்கன்னா கிரீன் லைட் எரியும், உங்களுக்கு சுடு தண்ணி வர ஆரம்பிச்சிடும். எவ்வளவு தண்ணி வேணும் வந்துட்டே இருக்கு. எக்கானமிங்கிற மாடல் ரேட் என்ன? இது வந்து 1600 ரூபாய் வருதுங்க சார். 1600 1700 ரூபாய் எக்ஸாக்டா பிரைஸ் வந்து அவங்க கூப்பிடும்போது என்ன ஆஃபர் பெஸ்டா பண்ண முடியுமோ நாங்க பண்ணி தரேங்க சார். ஓகே சார். இது டெலிவரியா எப்படி சார்? ஆல் ஓவர் டெலிவரி? ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ தாங்க சார். ஃப்ரீ டெலிவரி தாங்க சார். நம்ம ப்ரொஃபஷனல்ல நம்ம டை அப் பண்ணியிருக்கோம். எஸ்டி கொரியர்ல, டிடிடிசி எதுல வேணா அனுப்பலாங்க. கஸ்டமர் இதுல தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னா நம்ம அந்த கொரியர்ல அனுப்பிச்சிக்கலாங்க சார். கொரியர்ல ஃப்ரீ தாங்க சார். ஓகே சார். இதுக்கு அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா கிளாசிக் அப்படிங்கிற மாடலுங்க. இதுல என்ன ஒரு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அவுட்லெட் த்ரெட் வந்துருங்க சார் உங்களுக்கு. இதனால உங்களுக்கு என்ன கன்வீனியன்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 அடி ஹைட்ல இது மாட்ட போறாங்க. இங்கிருந்து ஏதாவது ஒரு ஹோஸ் போட்டு கூட அவங்க வந்து தண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா சார்? இது ஒரு கன்வீனியன்ட்டுங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இதோட காம்பவுண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏபிஎஸ் பிளாஸ்டிக். சவுண்ட்லயே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இது வந்து ஏபிஎஸ் பிளாஸ்டிக்குங்க. இது வந்து பிபி அப்படிங்கிற பிளாஸ்டிக்குங்க. இது வந்து ஹெவியா இருக்கும். இது வந்து ஃபுட் கிரேடுங்க. ஓகேங்களா சார்? இதோட காம்பனன்ட்ஸ் கேபிள்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து ஐஎஸ்ஐல வந்துரும். ஓகேங்களா சார்? இது வந்து கிளாசிக் அப்படிங்கிற மாடல். இது சேம் அதே தாங்க சார். ஒரே ஒரு ஆணி அடிச்சு மாட்ட வேண்டியதாங்க. இதுல நம்ம என்ன டிஃபரன்ஸ் காமிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா டேப் வந்து இந்த மாதிரி த்ரெட்டட் டேப் இருக்குங்க சார். இதுல ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டீங்கன்னா இதுல வந்து லீக்கேஜ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி டேப் இருந்துச்சு அப்படின்னா அதுல கூட கொண்டு போய் அவங்க வந்து மாட்டிக்கலாங்க. நம்ம வாட்டர் ஹீட்டர்லயும் பார்த்தீங்கன்னா ரெட் தாங்க சார் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஹோஸ் மட்டும் அவங்களுக்கு என்ன லென்த் தேவையோ அது வாங்கிட்டாங்கன்னா பார்க்கறது கொஞ்சம் நீட்டா இருக்குங்க. இந்த மாதிரி அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ த்ரெட்டட் டேப் இருந்தாலும் நம்மளோட வாட்டர் ஹீட்டர் வந்து மாட்டிக்கலாம். அந்த லென்த் கூட என்ன வேணுமோ அது உங்ககிட்ட வாங்கிக்கலாமா? இல்ல, ஆக்சுவலா நம்ம ப்ரொவைட் பண்றது இது மட்டும் தான் சார். 1.5 மீட்டர் நம்ம கொடுக்குறோம். எக்ஸ்ட்ரா லென்த் வேணா வாங்கிக்கணும். இது ஏன் நம்ம கொடுக்கறது இல்லை அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கு 1 மீட்டர் தேவைப்படும், 2 அடி தேவைப்படும். நம்ம கொடுத்து அவங்களுக்கு வேஸ்டா போயிருக்காங்க. அதனால இது மட்டும் அவங்களை வாங்கிக்க சொல்றேங்க சார். நார்மல் டேப்பா இருந்தா நம்ம கொடுக்கறதே போதுங்க சார். இது வந்து கிளாசிக் மாடலுங்க. இது என்ன ரேட் வருது கிளாசிக்? இது வந்து 19 நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க. ஓகே சார். இதுக்கு அடுத்த மாடல் பாத்தீங்கன்னா பிரைம் அப்படிங்கிற மாடல். ஓகே. கிளாசிக் மாடல் இதாங்க சார். இங்க வேற எந்த சேஞ்சஸுமே கிடையாது. சரி. ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா மிஷின்லயே நீங்க வந்து ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய வீட்ல வந்து பாத்ரூம்க்குள்ள வந்து சுவிட்ச் இருக்காது. பிளக் சாக்கெட் மட்டும் தான் இருக்கும். சுவிட்ச் இந்த இடத்துல இருக்காது. பாத்ரூம்க்கு வெளியில தான் வச்சிருப்பாங்க. ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் பொறுத்த வரைக்கும் அது உங்களுக்கு கன்வீனியன்ட்டா இருக்கும். என்ன போட்டு ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் பொறுத்து ஆஃப் பண்ணிட்டு நீங்க போய் குளிக்க போறீங்க. பட் ஆனா இன்ஸ்டன்ட்ல போட்ட உடனே சுடுதண்ணி வரணுங்கனால நீங்க குளிச்சிட்டு இருப்பீங்க. அப்போ உங்களோட தேவை தீர்ந்துரும். அப்ப ஆஃப் பண்றதுக்கு வெளியில யாரோ ஒருத்தர் போய் சொல்ல முடியாது. சோ இங்கேயே உங்களுக்கு சுவிட்ச் இருந்துச்சுன்னா கன்வீனியன்ட்டா இருக்கும். இது வந்து மிஷின்லயே வந்துருங்க. இதுல பாத்தீங்கன்னா 2 ஆணி அடிச்சு, ஏன்னா அதை விட கொஞ்சம் ஹெவியா இருக்குங்கிறதுக்காக 2 ஆணி அடிச்சு இது கொண்டு போயிட்டுங்க அதே மாதிரி மாட்டி வேண்டியதாங்க. அவ்வளவுதான், இன்ஸ்டால் பண்ணியாச்சுங்க. நம்ம வாட்டர் ஹீட்டரை பொறுத்தவரைக்கும் இன்ஸ்டால் பண்றதுக்கு எலக்ட்ரிசியன் வேணும், பிளம்பர் வேணும், அப்படி இல்லை எதுவுமே கிடையாதுங்க. 2 ஆணி அடிச்சு மாட்டினா போதும். இதுக்குண்டான கனெக்டர்ஸ் மட்டும் அவங்க வாங்கிக்கணும். இந்த வாட்டர் ஹீட்டரை நம்மளே வந்து 2 ஆணி மட்டும் அடிச்சு மாட்டிக்கலாம். ஆமாம், இதுக்கு யாரும் எலக்ட்ரிசியன் பிளம்பர்ல நீங்க தேட வேண்டாங்க சார். சார் அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மலாக எல்லா வீட்லையுமே இந்த ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டருக்காக இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க சார். ஏன்னா இன்லெட் எங்கிருந்து எடுக்கிறதுன்னு தான் நிறைய பேருக்கு டவுட்டுங்க. நம்ம வாட்டர் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் இன்லெட் எங்கிருந்து வேணா அவங்க எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டருக்காக எல்லா வீட்லையுமே இதே மாதிரி 2 கொடுத்துருப்பாங்க சார். ஏதாவது ஒன்றுல இன்லெட் லைன் இருக்கும், அதில் கொண்டு போய் இந்த பைப்பை போய் ஜாயின் பண்ணிக்க வேண்டியதாங்க சார். ஜாயின் பண்ணிட்டு நம்ம வாட்டர் ஹீட்டர் இன்லெட் கொடுத்துட்டாங்கன்னா இது ஓப்பன் பண்ணாவே தண்ணி உள்ள போயிட்டு வருங்க. வந்ததுக்கப்புறம் மெயின் சுவிட்ச் எல்லாம் ஆன் பண்ணிட்டுங்க நம்மளோட வாட்டர் ஹீட்டர் சுவிட்ச் ஆன் பண்ணிக்கலாம் சார். இது வந்து பிரைம் மாடலுங்க. பிரைம். ஓகே. இது என்ன ரேட் சார்? இது வந்து 2300 ரூபாய் வருதுங்க. பிரைம் 2300 ரூபாய் வருது. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் அப்படிங்கிற மாடலுங்க. பிரைமுக்கும் இதுக்கும் ஒரே ஒரு டிஃபரன்ஸ் தாங்க சார். அது வந்து சுவிட்ச் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இதுல வந்து எம்சிபி பிரேக்கர் வரும். ஓ சரி. இது வந்து நீங்க ஆன் ஆஃப் சுவிட்சாவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை ஓவர்லோட் எதுவும் வருது, கரண்ட் ஃபிளக்சுவேஷன் எதுவும் வருது அப்படின்னா நீங்க ஆன்ல இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா மிஷினே ஆஃப் ஆயிரும். ஸோ இது உங்களுக்கு வந்து 2 in 1 ஆயிரும். இது வந்து மேக்ஸுங்கிற மாடலுங்க. இது வந்து 2400 ரூபாய் இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க சார். சேம் அதே குவாலிட்டி தான். அந்த
சுவிட்சுக்கு பதில் பிரேக்கர் வரும், அவ்வளோதாங்க. இதுக்கு அடுத்து அமேஸுங்கிற மாடல் தான் நம்மகிட்ட இருக்க டாப் எண்டுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா சுவிட்சும் வரும், பிரேக்கரும் வரும். இது எதுக்காக ரெண்டுமே கொடுத்துருங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிரேக்கர் மட்டும் வச்சுருந்தோம் அப்படின்னா யூஸ் பண்ணுறது கொஞ்சம் கன்வீனியன்ட்டாக இல்லைன்னு சொல்லி ஒரு சில கஸ்டமர் சொன்னாங்க. அதனால ஆனால் சுவிட்சும் அவங்க வேணும்னு சொல்கிறாங்க. அப்போ வேறு வழியே இல்லை, ரெண்டையுமே வச்சிட வேண்டியதாங்க. இந்த பெர்மனெண்ட்டாக இந்த எம்சிபி ஆன் பண்ணிட்டுங்க, சுவிட்சை மட்டும் அவங்க வந்து அப்பப்போ ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா சார்? இது ரெண்டு ஆணி அடிச்சு மாட்ட வேண்டியதாங்க. எல்லா மாடலுமே ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க சார். ஓகேங்களா? எங்கேருந்து வேணால் உங்களுக்கு இன்லெட் எடுத்துக்கலாம். இது ஒன்று காமிச்சிடுறேங்க சார். இதோட ப்ரைஸ் அது வந்து 2500 வருதுங்க சார். உங்களோட டாப் எண்ட் மாடல் 2500 தான் சார். நம்ம இருக்குல கொரியர்ல இருந்து எல்லாமே ஃப்ரீ தான் சார் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, குவாலிட்டி எல்லாம் எல்லாமே சூப்பரா இருக்கு. எல்லாமே எக்ஸலென்ட்டா இருக்குங்க சார். 8 இயர்ஸ் யூஸ் பண்றவங்கள இருக்காங்க. நல்ல ப்ராடக்ட்ங்க சார். எல்லாம் சர்வீஸ் எல்லாம் பெருசா இல்லாதனால தான் நம்ம ஒரு பிசினஸ் பண்றாங்க. ஓகே சார். இதுல பாத்தீங்கன்னா ஒரு டிஃபரன்ஸ் காமிச்சிருக்கு. நார்மல் டேப் இருந்துச்சு அப்படினா ஒவ்வொரு மாதிரி இதுல கல்டி மாட்றது கொஞ்சம் சிரமமா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா 2-வே டேப்னா ஒரு வே வந்து நம்ம வாட்டர் ஹீட்டர் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதுல வேணும்னா இங்க ஓபன் பண்ணா தண்ணி உள்ள போயிட்டு வரும். இந்த வே வந்து எப்பவும் போல அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சோ 2-வே டேப் இருந்தாலும் அதிலே மாட்டிக்கலாம். இதான் சார் நம்மளோட மாடல்ஸ். ஓகே சார். இப்போ இது எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு சொல்லிருங்க சார். அதாங்க சார், ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் தண்ணி உள்ள போயிட்டுங்க சார். தண்ணி வெளியில வரணும். வந்ததுக்கு அப்புறமா சுவிட்சை போட்டாங்கன்னா கிரீன் லைட் எரியுங்க சார். ஒரு நிமிஷத்துக்கு 4 இதுல நீங்க மாட்டினதுக்கு அப்புறம் தண்ணி உள்ள போயிட்டு அதுவா வெளில வரும். அதுக்கப்புறம் தான் நீங்க சுவிட்ச் அவசியம் கிடையாது. நீங்க தண்ணி திருப்பினாவே தண்ணி உள்ள போயிட்டு வருங்க. சரி, வந்ததுக்கு அப்புறம் சுவிட்சை போட்டாங்கன்னா கிரீன் லைட் எரியுங்க சார். சரி, 12 to 15 செகண்டுக்கு அப்புறம் உங்களுக்கு ஹாட் வாட்டரா வர ஆரம்பிச்சிடும். நான் ஸ்டாப்பா எவ்வளவு தண்ணி வேணா எடுத்துட்டே இருக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு 4 to 5 லிட்டர் நம்ம சொல்றோம். ஏன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் டேப் வந்து நம்ம திறக்க முடியாதுங்க. ஹாஃப் டேப் மட்டும் நம்ம திறக்க சொல்றாங்க பிரஷருக்கு தகுந்த மாதிரி. ஒரு நிமிஷத்துக்கு 4 to 5 லிட்டர்ஸ் 8 மினிட்ஸ் போட்டாங்கன்னா 30 லிட்டர் அவங்களுக்கு வந்து ஹாட் வாட்டருங்க. பாத்திங் டெம்பரேச்சர்ல எவ்வளவு தண்ணி வேணா அந்த மாதிரி எடுத்துட்டு இருக்கலாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா 90 லிட்டர் சுடு தண்ணிக்கு ஒரு யூனிட் வருங்க சார். ஒரு யூனிட்டுங்க சார். 90 லிட்டருக்கு பாத்தீங்கன்னா நார்மலா 3 பேர் நம்ம குளிக்க முடியுங்க சார். 30 லிட்டருக்கு மேல ஒருத்தருக்கு தேவைப்படாது. ஸோ 90 லிட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்டுங்க. ஒரு வீட்டில் 2 பேர் அப்படின்னா மாசம் 20 யூனிட் வருங்க சார். 3 பேர்னா 30 யூனிட்டுங்க. 10 பேர் யூஸ் பண்றாங்கன்னா 100 யூனிட் மேக்ஸிமம். ஸோ கரண்ட் கன்சப்ஷனை பொறுத்த வரைக்கும் ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டரு இம்மர்சன் ராடு எது கூட கம்பேர் பண்ணாலும் மினிமம் 30% இதில் வந்து செலவு கம்மி தான். இது வரைக்கும் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் நம்மளது வாங்கின யாருமே கரண்ட் பில்லு அதிகமாக வருதுன்னு சொன்னது கிடையாது. ஏன்னா இதில் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் ஆகாதுங்க. ஏன்னா அவங்க தெரியாம மிஷின் ஆன் பண்ணி தண்ணி திருப்பா முட்டா கூட மிஷின் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடும். ஆஃப் ஆகிட்டு ரெட் இண்டிகேட்டர் எரிய ஆரம்பிச்சிடும். அப்போ மறுபடியும் தண்ணி திருப்பினாலும் அவங்களுக்கு கோல்டு வாட்டர் தான் வரும். அந்த சமயத்தில் இந்த பட்டன் கொடுத்துருக்கிறோம் இல்லைங்களா, இது சும்மா ஜென்ட்ல ப்ரெஸ் பண்ணாங்கன்னா போதும் மறுபடியும் ரீஸ்டார்ட் ஆகிட்டு உங்களுக்கு சுடு தண்ணி வர ஆரம்பிச்சிடும். ஸோ யூஸ் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். ஒன்றும் பெருசாக அவங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்கணும், பெருசாக வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படி யார் வேணா வாங்கி ஒன்று யூஸ் பண்ணி ப்ராடக்ட்டை ஜஸ்ட் அவங்க வாங்கி பார்த்தாவே அவங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சு இவ்வளோதான் கான்செப்ட் இவ்வளோதான்ட்டு. இது கூட மேனுவல் இருந்து எல்லாமே நம்ம கொடுக்குறோங்க. சரி, அதுக்கு மேலே ஏதாவது டவுட்னா அதே இடத்துல இருந்து கூப்பிட்டாங்கன்னா போதுங்க சார், நம்ம அவங்களுக்கு வந்து கைட் பண்ணிக்கலாம். ஓகே சார், உங்ககிட்ட இப்போ இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா எப்படி வாங்குறது, எவ்வளோ நாளில் டெலிவரி பண்ணுவீங்க சார்? ஆக்சுவலாக நம்மகிட்ட ஸ்டாக் எல்லாமே மேக்ஸிமம் இருக்குங்க சார். நம்ம ஸ்டாக் இல்லைங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லைங்க, ஃபுல்லுமே ஸ்டாக் இருக்குது. மேக்ஸிமம் அவங்க வந்து ஒரு 4 மணி 5 மணிக்குள்ளே ஆர்டர் பண்ணி எங்களுக்கு பேமெண்ட் எல்லாம் பண்ணிட்டாங்கன்னா சேம் டே நம்ம வந்து டிஸ்பேச் பண்ணிடலாங்க. அடுத்த நாள் அல்லது அதுக்கு அடுத்த நாள் அவங்களுக்கு டெலிவரி ஆயிரும். எங்கனாலும் இங்கே வந்து டிலே ஆகாதுங்க. கொரியரில் மேக்ஸிமம் 2 days. ஓகேங்களா சார், தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலும் அதுக்குள்ளே போயிருதுங்க சார். எங்கேயாவது கொஞ்சம் டிலே ஆச்சுன்னா ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஆகலாங்க சார். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக எங்களுக்கு கால் பண்ணாவே நம்ம அனுப்பிச்சு கொடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுங்க, ஏன்னா அது ஈஸியாக டேரெக்டாக அவங்க கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா mr.shot.co.in நம்மளோட ஓன் வெப்சைட்டுங்க. அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு, மீஷோலாம் வாங்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்மளோட வெப்சைட்டில் டைரெக்டாக அவங்க போயிட்டுங்க ஆன்லைன் பேமெண்ட் பண்ணலாம், கேஷ் ஆன் டெலிவரி பண்ணலாம், எப்படி வேணால் அவங்க வந்து வாங்கிக்கலாங்க சார். மூணாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அமேசானில் போய் mr.shotனு சர்ச் பண்ண நம்ம ப்ராடக்ட் வந்துடும், அமேசானில் வாங்கிக்கலாம். நாலாவது ஃப்ளிப்கார்ட்டுங்க. ஸோ அதுலேயும் நீங்கள் போய் வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆன்லைன் போர்ட்டலில் எங்கே வேணால் நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்னோட டீலர் டிஸ்ட்ரிபியூட்டரில் ஒவ்வொரு ஏரியாவில் சின்ன சின்ன எடுத்து பண்ணுறாங்க. அந்த மாதிரி நீங்கள் எங்கே வாங்கினாலும் சரி, ஆன்லைனில் வாங்கினாலும் சரி, mr.shotங்கிற ப்ராடக்ட் எந்த ஏரியாவில் நீங்கள் வாங்கியிருந்தாலும் சர்வீஸ் சப்போர்ட்டுக்கு நாங்கள் இருக்கேங்க சார். எதாக இருந்தாலும் எங்களை கூப்பிடலாங்க சார். ப்ராடக்ட் குவாலிட்டி நல்லா தரமாக இருக்கும், அதெல்லாம் தரமாக இருக்குங்க சார். ஏன்னா நம்ம வந்து 8-9 இயர்ஸாக பண்ணுறாங்க. என்னென்ன குறை நிறைய நம்மளுக்கு தெரியும். மேக்ஸிமம் இந்த வருஷம் எல்லாமே குறைகள் எல்லாம் சரி பண்ணிட்டேங்க சார். எக்ஸலண்டான ப்ராடக்ட் தாங்க சார் இந்த வருஷம் நல்லா பண்ணிட்டு இருக்கேன். ஓகே சார், 6 வேரியன்ட் வச்சிருக்கீங்க, 6 மாடல் இருக்குங்க சார். அதில் வந்து ஒரு 10 கலர் இருக்கு. பேசிக் மாடல் ஒரு கலர் மட்டும் இருக்கு, அடுத்த மாடல் 3 கலர் இருக்கு, அதுக்கு அடுத்த மாடல் ஒரு 10 கலர் இருக்கு. என்ன கலர் வேணுமோ என்ன மாடல் வேணுமோ உங்க நீடுக்கு ஏற்ற மாதிரி வாங்க. ஜஸ்ட் எங்களுக்கு கால் பண்ணாங்கன்னா போதும், என்னென்ன அவைலபிள் கலர்ஸ், மாடல்ஸ், பிரைஸ், ஏன்னா ஆஃபர் அப்பப்போ நம்ம போட்டுட்டே இருப்போங்க. அந்த டைம்ல என்ன ஆஃபர் இருக்கோ அது எல்லாமே நம்ம வந்து சொல்லிடலாங்க சார். நேரில் வந்து வாங்கணும் அப்படின்னா உங்க ஷோரூம் எங்க இருக்கு? கிராஸ்கட் ரோடு, காந்திபுரம்,
கோயம்புத்தூர்ல காந்திபுரத்துல கிராஸ்கட் ரோடுன்னு ஃபேமஸுங்க. அந்த ரோட்ல ஜோஸ்கோ ஜுவல்லர்ஸ் இருக்கு. அது ஜஸ்ட் ஆப்போசிட்ல நின்று பார்த்தாவே தெரியும். கிளாரிட்டி ஆப்டிகல்ஸ்னு ஒரு கண்ணாடி கடை இருக்குங்க சார். அதுக்கு மேலே நம்மளோட ஆஃபீஸுங்க சார். மிஸ்டர் ஷாட் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர்னு போட்டிருக்கும். டிப் இன்டர்நேஷனல்ங்கிறது ஆஃபீஸோட பேருங்க சார். ஸோ ரீட்டைலுக்காக நம்ம வந்து டிப் இன்டர்நேஷனல் அப்படிங்கிற பேரில் பண்ணுறோம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா காந்தி பார்க், அது ஃபேமஸ் தாங்க. ஆர்எஸ்புரம் பக்கத்தில் காந்தி பார்க்குங்க. காந்தி பார்க் பக்கத்தில் பொன்னையராஜபுரம். நான் அட்ரஸ் எல்லாமே கொடுக்குறேங்க. அங்கே வந்தாவே ராசி பில்டிங்னு கேட்டால் சொல்லுவாங்க. அந்த பில்டிங்கில் பேஸ்மெண்ட் தான் நம்மளோட மேனுஃபேக்சரிங் ஃபேக்ட்ரி யூனிட்டே அங்கே தான். ஸோ அங்கே வந்து டைரெக்டாக அவங்க வந்து பார்த்து வாங்கிக்கலாம் சார். ஸோ ஃபேக்ட்ரிக்கு வந்து வாங்கிக்கலாம். நியர்பை இங்கே இருந்தாங்கன்னா இங்கே கிராஸ்கட் ரோட்லேயே வாங்கிக்கலாம் சார். ஓகே கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மிஸ்டர் ஷாட்ஸ் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் இந்த கம்பெனியோட மேனுஃபேக்சரிங் யூனிட் அண்ட் சர்வீஸ் யூனிட் அங்கே தான் வந்து வந்திருக்கோம். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மேனுஃபேக்சரிங் வந்து போயிட்டு இருக்கு. இங்கே ஸ்டாக்ஸ்லாம் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. யூனிட் வந்து ஒரு வாக்கின் பார்க்கலாம். ஸோ இதான் உங்களோட பேக்கிங். நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா இதோட வந்து வந்துடும் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர். இந்த மழைக்காலத்துக்கு ரொம்பவே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா லைவ்லேயே வந்து மேனுஃபேக்சரிங் வந்து எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதான் வந்து நம்ம பார்க்குறோம் சார். இது உங்கள் மேனுஃபேக்சரிங் யூனிட்? ஆமாங்க சார். ஆக்சுவலி இங்கே தான் எல்லாம் நம்ம எல்லாம் பண்ணுறோங்க சார். மேக்ஸிமம் இவங்க பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த லைட் இது மாட்டிட்டு இருக்காங்க சார். ஓகே ஓகே ஓகே. லைட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளே ஓனம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறேங்க சார். நிறைய பேர் வாங்கி பண்ணுவாங்க. அது குவாலிட்டி நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இருக்கிறது இல்லைங்க சார். அதனால மேக்ஸிமம் நம்ம வாட்டர் ஹீட்டரில் மேக்ஸிமம் எல்லா ஸ்பேருமே நம்மளே ஓனம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோங்க சார். இந்த லைட்டு பார்த்தீங்கன்னா ரெட்டு ப்ளூன்னு இருக்கும். அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து மேனுவல் ரீசெட் பண்ணுற பட்டனுங்க. தண்ணி எல்லாம் ஆன் பண்ணால் அது வந்து கட் ஆஃப் ஆகிறது எல்லாம் பண்ணுறதுங்க. அசம்பிள் எல்லாமே ஆமாங்க. காப்பர் மட்டும்தான் சார் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோங்க. ஓகேங்களா சார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா தெர்மோஸ்டாட்டிங். இது பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஐ நம்ம மட்டும்தாங்க சார் யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா. இது காப்பர் எலிமெண்ட் வந்து ஒரு 320 கிராம் சம்திங் வருங்க. எதுக்காக இது சொல்கிறேன்னா எந்த அளவுக்கு இதோட வெயிட் இருக்கோ அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். வெயிட் கம்மி பண்ண உங்களுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் கம்மியாயிருங்க சார். ஃபுல்லுமே காப்பர் மட்டும்தான். மேலே கோட்டிங், அதனால உங்களுக்கு அது தெரியுதுங்க சார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கேபிள் வந்து 2.5 ஸ்கொயர் ப்ராப்பராக நம்ம வந்து போட்டிருக்கோங்க சார். அதில் நம்ம வந்து காம்ப்ரமைஸாக ஆயிக்கிறது இல்லைங்க. ஏன்னா கஸ்டமர் வந்து நல்ல ப்ராடக்டாக கொடுங்கன்றாங்க. காசு என்னன்னாலும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அப்போ நம்ம அதுக்கு உண்டானது பண்ணுறேங்க சார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த கேபிள் வந்து நம்ம இந்த பிளக் இருக்கு இல்லைங்களா, அது நம்மளே ஓன மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. நம்ம வெளியில் வாங்குறதுல கிடையாதுங்க. மிஸ்டர் ஷாட்னு இருக்கும். ஸோ நம்மளோட ஓன் பிளக்குங்க நல்லா ஹெவியாக இருக்கும். நார்மலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து இந்த மோல்டட் பிளக் தாங்க சார் கொடுப்பாங்க. அதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா ஏதாவது ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ணது ஒன்று நீங்கள் கட் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் வந்து டிஸ்மேண்டில் பண்ணி பண்ணிக்கலாங்க சார். ஓகேங்களா சார். அதெல்லாம் செக் பண்ணிட்டுங்க அங்கே போயிருங்க. அங்கே அசம்பிள் பண்ணுறது. அதுக்கடுத்து இவங்க பார்த்தீங்கன்னா பேக்கிங் முன்னால் அந்த ஸ்டிக்கர் ஓட்டுறதுங்க. இந்த சேஃப்டி வார்னிங்காக ஸ்டிக்கர் ஓட்டுறது. இந்த வேலையில் இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா சார். இதுக்கப்புறம் ஒரு செக் பண்ணிவிட்டு ப்ராடக்ட் எப்படி பேக்கிங் போயிருங்க சார். ஓகேங்களா சார். அன்பாக்சிங் வீடியோ. ஆமாங்க. அப்புறம் இன்னும் சின்னதாக நிறைய வேலை இருக்குது. எல்லாமே என்னால் சொல்ல முடியல. ஓகேங்களா. ஏன்னா சொல்லவும் கூடாது ஒரு சில விஷயம். நீங்கள் காமிச்சது. ஆமாங்க சார். கண்டிப்பாங்க சார். ஸோ நம்ம தான் மேனுஃபேக்சரர். அவ்வளோதான். என்ன நிறைய பேர் கூப்பிடும்போது மேனுஃபேக்சரர் டவுட்டோட கூப்பிடுவாங்க. அப்புறம் அந்த மாதிரி ஒரு விஷயமே இல்லாமல் நிறைய கண்டிப்பா நிறைய பேர் அந்த மாதிரி ஒரு விஷயமே இல்லாம நாங்க தான் பண்றோம்பாங்க. அவங்களுக்காக சொல்ல, நம்ம மேனுஃபேக்சரர் குவாலிட்டி நம்ம வந்து கொடுக்க முடியும். எவ்வளவு ப்ராடக்ட் வேணும் சப்ளை பண்ண முடியும். ஓகேங்களா சார். டீலர்ஷிப் கூட உங்க டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர்ல இருக்காங்க. இல்லாத ஏரியால கேட்டாங்கன்னா நம்ம கொடுக்கலாங்க சார். நல்ல பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டிங்க. ஓகேங்களா சார். இது ஆக்சுவலா கரெக்டான டைம். பிசினஸ் மைண்ட்ல இருந்தாங்க அப்படின்னா இப்போ அடுத்த 6 மாசத்துக்கு பார்த்தீங்கன்னா 8 மாசம் உங்களுக்கு வந்து நல்ல பீக் தாங்க. எந்த ஒரு தொழிலுமே நீங்க எப்ப பண்றீங்க அப்படிங்கிறது தான். இந்த டைம்ல பண்ணா சக்சஸ் ஆயிடலாம். அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. யாருக்காவது வந்து உங்களுக்கு வாட்டர் ஹீட்டர் வேணும்னா கண்டிப்பா மிஸ்டர் ஷாட்ஸ் கோயம்புத்தூர்ல இருக்காங்க. கிராஸ்கட் ரோடு இங்க பொன்னையராஜபுரம் நம்மளோட ஃபேக்டரிங்க சார். எங்க வேணா வாங்கிக்கலாம் சார். லோக்கல் ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி உண்டு. டெலிவரி ஃப்ரீ. ஓகே கேஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற வின்டர் சீசன். அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ வந்து உங்களுக்கு ஹாட் வாட்டர் உடனே இன்ஸ்டண்ட்டாக தேவைனாலும் நீங்கள் வந்து நம்ம மிஸ்டர் ஷாட்ஸோட அவங்களோட வாட்டர் ஹீட்டர் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் வாங்கி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒரு சீப்பான ஒரு ப்ரைஸில் நல்ல பெஸ்ட் குவாலிட்டியில் தரமான ஒரு வாட்டர் ஹீட்டர் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல் வீடியோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் எல்லாரும் லைஃப்ல லக்கியா இருங்க. டேக் கேர். see you. bye bye.